ஹாய் லிமுரியா டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஓல்டு கார் பிரதர்ஸ் எபிசோடு பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஊட்டிலாம் போயிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அழகான ஒரு விண்டேஜ் கார் நம்ம ஷூட் பண்ண போகிறோம். அதை பற்றி கேட்க போகிறோம். என் கூட யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக நமக்கு நீங்கள் பார்த்துருக்க ஊட்டி ப்ரோக்ராம்லாம் இவர் மோகன்தாஸ் சார் தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ப்ரோக்ராம் தான் செம்ம என்ஜாய் பண்ணேன் நான். ஸோ இப்போ நமக்காக ஒரு சூப்பரான ஒரு காரு இன்ட்ரோ பண்ணுறாங்க. அவங்க யார் வச்சுருக்காங்க இந்த கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஓனர்ஸ் நம்ம கூட இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எம்பி எலக்ட்ரிக்கல்ஸ் டிரைவிங் ஸ்கூல் திண்டுக்கல்காரங்க. ஸோ கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக இந்த காரை பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த கார் எப்படி பராமரிக்கிறாங்க, அது எப்படி அதுக்குள்ளே பின்னாடி இருக்க வரலாறையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம். வணக்கம். நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுங்க. இந்த வண்டி வந்து வேலை பார்க்க வந்தப்போ ரொம்ப 4 வீல் காற்று இல்லாமல் தான் வந்தது. அண்ணன்ட்ட போய் கேட்டு இந்த மாதிரி வண்டி வேலை பார்க்கலன்னொன்னே அவரும் சரின்ட்டு அவர் பெரியவங்கள்ட்ட உத்தரவு கேட்டு தான் என்கிட்ட வண்டியை வேலைக்கு விட்டார். சும்மா ஒன்றும் விடலை, எல்லாம் இன்றைக்கி சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல நாள் பார்த்து என்கிட்ட வண்டி வேலைக்கு விட்டார். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வேலை பார்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு தான் இந்த வண்டியை ரெடி பண்ணோம். ஓகே சார். ஓகே சார் வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். உங்கள் பேர் சார்? ராஜசேகர். ஓகே. 3 தலைமுறையாக வச்சுருக்கீங்களே? ஆமாம். காரை பற்றி பேசுங்க. இந்த கார் வந்து ஆரம்ப காலத்தில் 1952 எங்கள் தாத்தா வந்து விலைக்கு வாங்கினதுங்க. அது ஆரம்பத்தில் டிரைவிங் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். 1952 டிரைவிங் ஸ்கூல் நடத்திக்கிட்டு வர்றோம். அப்போ நிறையா பேர் வண்டி பழகினாங்க. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி அப்படி அதிகமாக வண்டி வந்து திருமண ஊர்வலத்துக்கு, கல்யாணம் உள்ள மாப்பிள்ளை பொண்ணு ஊர்வலத்துக்கு வாடகைக்கு அனுப்ப ஆரம்பித்தோம். ஒரு 1985 அதாவது 1985 இதுக்கு வந்து ஃபாரின் டேக்ஸ், அதாவது ரோட் டேக்ஸ், ஃபாரின் டேக்ஸ் வந்து இதுக்கு போடுறாங்க. ஃபாரின் டேக்ஸ் போடுறப்ப எங்கள் அப்பா வந்து இதை வந்து டேக்ஸ் கட்ட முடியாது, ஃபாரின் டேக்ஸ் அதிகமான டேக்ஸ் கட்ட முடியாதுன்னு இதை ஷோவாக மேலே ஏற்றி வண்டியை ஒரு ஷெட்டுக்குள்ளே நிப்பாட்டிட்டோம். கிட்டத்தட்ட 32 வருஷம் கழிச்சு இப்போ சமீபமாக லாஸ்ட் இயர் 2018 இதை எடுத்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு எங்கள் மேனேஜர் இவர் தான் இதுக்கு ஆரோக்கியசாமி உந்துதல் கல்யாணத்துக்கு இந்த வண்டி ஓடுனது. ஆமாம், உந்துதலின் பேரில் செய்யலாம் அப்படின்னு நம்ம மோகனனும் இதை ரொம்ப ஆசைப்பட்டதுனால சரி பழைய கார்களுக்கு உயிர் ஊட்டலாம் அப்படின்னு இதுக்கு செலவு நிறையா வரும்னு எதிர்பார்த்தோம். சரி தெய்வங்கள் உத்தரவு கொடுத்தா செய்யலாம்னு உத்தரவு கேட்டோம். உத்தரவு கொடுத்துக்கின ஒரு 2-3 தடவை உத்தரவு கிடைக்கல. அதுக்கப்புறம் மறுபடியும் 2018 மார்ச் மாதம் தான் உத்தரவு கிடச்சோன்னே அண்ணன் ஒர்க் ஷாப்பில் போய் நிப்பாட்டணும். அப்புறம் வேலையை பார்க்குறதுக்கு சரி கொஞ்சம் கொஞ்சமாக மணி ரெடி பண்ணி ஒவ்வொரு பொருளையும் எந்தெந்த இடத்துல கிடைக்கும், எது தேவைன்னு முடிவு பண்ணணும். இன்ஜினை வேலை பார்க்கலாமா இல்லை வேறு இன்ஜின் மாற்றி ஆல்ட்ரேஷன் பண்ணலாமான்னு ஐடியா பண்ணோம். மெக்கானிக் மோகன் என்ன சொன்னார்னா, இந்த இன்ஜின் வந்து வேலை பார்க்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது, இதை ஏன் கண்டம் பண்ணணும், இந்த வண்டியை இன்ஜினை வேலை பார்த்து ஓட்டினா எனக்கு ரொம்ப பெருமை, நான் முயற்சி பண்ணி வேலை பார்க்குறேன், எனக்கு அதுக்குண்டான அதிகமான கூலியெல்லாம் வேலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பேரில் நாங்கள் இந்த இன்ஜின் வேலை பார்க்குறதுக்கு அனைத்து முயற்சிகளையும் பண்ணி இந்த 1940 இன்ஜினை இன்றைக்கி ரன் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டு லெவலில் இந்த இன்ஜின் சக்ஸஸ் பண்ணவங்க ரொம்ப கம்மி. நிறையா விண்டேஜ் கார்ஸ் இருக்கலாம், ஆனால் 1940யோட மெக்கானிக்கல் கண்டிஷன் இருக்கிற வண்டி ரொம்ப கம்மி. மோஸ்ட்லி ஒரு 5% வண்டி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் டிங்கரிங், பெயிண்டிங் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் டயர் சைஸ் கிடைக்கல. இதோட டயர் சைஸ் பார்த்திங்கன்னா 17 சைஸ்ன்னு பேர். அதாவது நம்ம இந்தியனில் இந்த மேக் கிடையாது, இந்தியன் மேக் இல்லை, ஒன்லி ஜெர்மன் மேக் மட்டும்தான். ஜெர்மன்லேருந்து இதை இம்போர்ட்டட் பண்ணுறதுக்கு ஒரு இம்போர்ட்டட் லைசன்ஸ் உள்ளவங்கள ரொம்ப சிரமப்பட்டு பிடிச்சவங்கள இதுக்குண்டான காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. யாரும் எதிர்பார்க்காத முடியாமல் 5 டயர்களும் சேர்த்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே அதை நாங்கள் இம்போர்ட் பண்ணி இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணி இதை கொண்டு வந்து இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் பணம் மட்டும் இல்லாமல் நிறைய சிரத்தை எடுத்து செலவு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சிரமமான விஷயம் இல்லையா? ஆனாலும் மிக சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு இருக்கிற முன்னாடி இருந்த 2 தலைமுறை மீட்டு கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக எங்களோட தாத்தா வந்து இதை வந்து உயிராக நினச்சி உருவாக்கின வண்டி. அன்றைக்கி எங்களுக்கு நாங்கள் ஏழ்மையாக இருக்கப்போ நிறைய வருமானங்களை சம்பாதித்து கொடுத்தது. மறுபடியும் இதை வந்து நாங்கள் வந்து இதை கொண்டு வந்ததில் ஒரு ஆத்ம திருப்தி உள்ளது. பணம் சம்பாதிக்கணும் நோக்கம் இல்லாமல் ஒரு ஆத்ம திருப்திக்காக இதை கொண்டு வர, எங்களோட நிறுவனத்தில் இப்படி ஒரு வண்டி இருக்குன்னு வெளியில் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம டிவி வியூவர்ஸ் எல்லாம், சேனல் வியூவர்ஸ் எல்லாம் பார்த்து கண்டிப்பாக அதை வந்து சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறோம். 1940 எங்களோட டிரைவிங் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. ஓகே. திண்டுக்கல்ல ஃபஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூல், தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஹெவி டிரைவிங் ஸ்கூல் தமிழ்நாட்டு அளவில். அன்னைக்கு இல்லை சவுண்ட் சர்வீஸு, லைட்டிங், ஜென்ரேட்டர் அன்றைக்கும் வாடகை கொடுத்துட்டு இருந்தாங்க.
அவங்க ஆரம்பித்த தொழிலை இன்றைக்கி நாங்கள் திறம்பட செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு தாத்தா இருந்த காலத்தில் தான் காருங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா மேட் இன் இந்தியா கிடையாது, மேட் இன் ஃபாரின். அந்த காலகட்டத்தில் ஒரு டிரைவிங் ஸ்கூல் வைக்கிறங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது இப்போ வரைக்கும் ரன் பண்ணுறது இன்னும் மிகப்பெரிய விஷயம். இதை எப்படி மக்கள்கிட்ட எப்படி இந்த மாதிரி இப்போ இந்த கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க இல்லையா, எப்படி பார்க்குறாங்க? இல்லை இந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு வர்றவங்க கற்றுக்குறாங்க இல்லையா, அவங்களாம் இதை பற்றி பேசுவாங்க இல்லையா, சில சுவாரஸ்யமான விஷயங்கள்? அதாவது 1952 இந்த மோரிஸ் காருங்கிறது அன்றைக்கே வந்து பெரிய பிரபலங்கள் தான் அதை வச்சுருக்கிறாங்க. வேறு சினிமா ஷூட்டடு பெரிய கலெக்டரு இவங்க தான் இந்த காரை யூஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக அன்றைக்கி யாரும் யூஸ் பண்ணலை. அன்றைக்குமே எங்களுக்கு பெரிய பெருமை தான். இவ்வளோ காலமாக இன்றைக்கி திறம்பட வந்து இன்றைக்கி வந்து மாருதி ஸ்விஃப்ட்டு, லேட்டஸ்ட்டு சுமோ, பொலிரோ இந்த காரில் எங்களுக்கு நாங்கள் வண்டி ஓட்டுறதை காட்டிலும் இதில் எங்களுக்கு பெரிய ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம். இதை பார்க்குறவங்களாம் ரொம்ப வியப்பாக பார்க்குறாங்க. போகிற இடங்கள்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அந்த கார் பார்க்க ரொம்ப கிளாசிக் கார் அப்படின்வாங்க இல்லையா, மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா இந்த மாதிரி காரெலாம் இன்றைக்கி வந்து பார்க்கவே முடியாது. திண்டுக்கல்லில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இருக்கிறதுலே 1940 இவங்ககிட்ட தான் இருக்குது. 1940 மாடல். 40 மாடல். சரி, இப்போ உங்கள் மேனேஜர்கிட்ட ஒரு கேள்வி. உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா மறுபடியும் இந்த காரை மீட் எடுக்கணும்னு தோணுச்சு? மனசில் உள்ளதை சொல்லுங்கள். இவங்க அப்பா வந்து இதை உயிர் உண்டாக்கணும்னு நினச்சிட்டு, அதனால் அந்த ஆசை வந்து சரி நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றும். நீங்கள் உங்கள் அப்பா கூட இருந்திருக்கீங்களா? அவர் கூட வந்து இவர் ஸ்டார்டிங்லேருந்து இருந்தவர். அவங்க தாத்தா காலத்துலேருந்து வேலைக்கு இருக்கிறேன். தாத்தா காலத்துலேருந்து வேலைக்கு. அப்படியா? 3 தலைமுறையாக நீங்கள் இருக்கீங்க. 3 தலைமுறை. ஓகே, அதனால தான் அந்த காருக்கு உயிர் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஓகே, அருமையான விஷயம். நீங்கள் தான் இன்றைக்கி இந்த காரை கொண்டு வந்திருக்கீங்க மறுபடியும். நாங்கள் என்னவோ வேலை பார்த்துட்டோம். ஆனால் இந்த வண்டி வந்து ரோட்டில் ஓடணும் அப்படின்னு நினச்ச அண்ணாச்சி தான் நமக்கு ரொம்ப ஆரம்பித்து வச்சதே இவர் தான். இல்லைனாக்கா நாங்கள் வந்து இறங்கியிருக்கிறது, இவரை நான் குத்துறது இதெல்லாம் நடக்கிறத விட இவர் தான் இந்த வண்டிக்கு இப்போ நமக்கு ரொம்ப உயிர் கொடுத்தவர். இப்போ இந்த கார் வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு ரன்னிங் கண்டிஷனில் இருக்கு இல்லையா, இப்போ இந்த காரை எதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி? இப்போ பழைய மாதிரி ஆரம்ப காலத்தில் திருமண ஊர்வலம் நடத்துனவங்க நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. இதில் வந்து திருமண ஊர்வலம் நடத்தி ரொம்ப சக்ஸஸாக லைஃப் ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க திருப்பி வாலண்டியராக வந்து கல்யாண ஊர்வலத்துக்கு எங்களுக்கு வாடகை கொடுங்க, எவ்வளோ நாள் வாடகை தர்றோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப குறிப்பிட்ட சில பேருக்கு செலக்டட் பர்சனுக்கு மட்டும் சரி கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 1-2 பேருக்கு கொடுத்தும் இருக்கிறோம். அதனால் இதை ஃபுல்லாக கமர்ஷியல் ஆக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. இதை வந்து ஒரு ஷோகேஸ் பொருளாக, ஒரு ஆத்ம திருப்தியாக 3 தலைமுறையாக இந்த வண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இதை நம்மளும் கொண்டு வந்து வச்சுருக்க முடியும். இன்றைக்கி நிறையா பேர்கிட்ட ஆடி இருக்கலாம், BMW இருக்கலாம், 1 கோடி ரூபா கார் கூட இருக்கலாம். ஆனால் இதோட மதிப்பு அதை வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, இந்த கார் வந்து யாராவது வந்து விலைக்கு கேட்டிருக்காங்க பார்த்துட்டு வந்து? நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நாங்கள் இந்த வண்டியை ஓரமாக 4 டயரில் காற்று இல்லாதப்போ ஓரமாக நிப்பாட்டின காலத்துலேருந்தே கேட்டிருக்கிறாங்க. பழைய ஃபோட்டோஸ் உங்களுக்கு காட்டுறோம். அந்த காலத்திலே நிறைய, அதாவது இந்த டிரைவிங் ஸ்கூலில் இருக்கிறதுனால நிறைய பிரேக் இன்ஸ்பெக்டர்கள், மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் வந்து இதை விலை கேட்டிருக்கிறாங்க. ஹேராம் படத்தில் இதை ஷூட்டுக்காக வண்டி ஓடாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் கிரைண்டில் கொண்டு போய் ஹேராம் படத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வண்டிகளை வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. நீங்கள் மூவிங் இல்லாமல் ஓரமாகவே நிற்கும். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி எங்கள் வண்டியும் கொண்டு போய் நிப்பாட்டுறேன். நாங்கள் வண்டியை வந்து கிரைண்டில் தூக்கிட்டு போகிறப்ப வண்டி டேமேஜ் ஆகிரும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா காசுக்கெலாம் அன்றைக்கி ஆசைப்படாமல் இருக்கட்டும், எங்கள் வண்டிக்கு காட்சி பொருளாகவே இருக்கட்டும், படங்கள்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டினே அதான் கேட்கலான்ட்டு இருந்தேன். ஏன்னா இவ்வளோ நேரம் பார்க்காம இருக்க மாட்டாங்க, பார்த்து தான் அப்படி ஷூட்டிங் கேட்டிருப்பாங்களே அப்படின்னு கேட்கலன்ட்டு நீங்களே சொல்லிட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கும் ஷூட்டிங் கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி ஷூட்டிங்களில் வந்து மேலேறி உட்காரணும், ஸ்டண்ட்டு சீன் நடத்தணும், அப்படி ஓட்டணும் இப்படி ஓட்டணுங்கிறாங்க. எங்கள் வண்டிகளை வந்து மரியாதையாக வண்டி நடத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் ஷூட்டு எதுக்காக இருந்தாலும் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெய்வம் ஆள்ற வண்டி மாதிரி எங்களுக்கு. கண்டிப்பாக இன்னும் ஒரு நீங்கள் உங்கள் தாத்தா அப்பா அப்படின்ற மைண்ட் செட்டில் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக. ஏன்னா 3rd ஜென்ரேஷன் வரைக்கும் நாங்கள் இதை மெயின்டைன் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்னா இது கடவுள் செயல் தான். எந்த பொருளும் வந்து அவ்வளோ சீக்கிரம் இங்கே கிடைக்காது. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல நாங்கள் போய் கிடைச்சது பூராமே ஒரு தெய்வ செயல் தான். அவ்வளோ நாங்கள் இந்த டயர் மட்டும் அவ்வளோ சீக்கிரம் வரும்னு யாருமே எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கல. அந்த நம்பிக்கையில் நாங்கள் இந்த டயர் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு பொருளும் அதே மாதிரி தான். போன பக்கம் கிடச்சது 1940 இன்ச்சில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது பெரிய சக்ஸஸ். இந்த மெக்கானிக்ஸ் செக்ஷனில் இருக்க எல்லா பேருமே இதை வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவாக நினைக்கிறாங்க. யாருனாலையும் முடியலை இந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டியிருப்போம்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட் இன்ஜின் அந்த காலத்தில் அது வண்டி பிரிக்கிறப்ப 4 ட்ரம்மில் ஒரு ட்ரம்மு காணாம், வீல் ட்ரம்மே காணாம். அப்புறம் எப்படி இந்த உள்ளே வர்றது அந்த ட்ரம்மே காணாம். என்ன அப்படின்னா இங்கே தான் கழட்டி வச்சாங்க, எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த ட்ரம்மு கிடைக்குன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
ஒரு டக்குன்னு ஒரு லிங்க்கு கிடச்சிச்சு. அதாவது இந்த வண்டி வேலையாகி இவர் சொன்னார் பார்த்தீங்களா, தெய்வ செயல்னு. ஆண்டவன் உத்தரவு கொடுத்தா நாங்கள் வேலை பார்த்தோம். இவங்க தெய்வமாக நினைக்கிறவங்க வந்து எனக்கு உயிர் விட்டு அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த வண்டியை தொட்டோன்னே இதை தொட்டு கும்பிட்டு தான் நாங்கள் வேலையே ஆரம்பித்தோம். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பழைய வண்டியில் அவங்க உயிர் அதிலே இருக்குன்ற மாதிரி. அது மாதிரி இருக்கப்போ அந்த உயிர் வந்து நாங்கள் தொடுறதுக்கு அவர் உத்தரவு கொடுத்த பிறகு தான் நாங்கள் இதை தொட்டு வேலை பார்த்து சக்ஸஸ் பண்ணி இந்த வண்டி ரோட்டில் போகும்போது ஆஹா எவ்வளோ சந்தோஷம். அதுதான் எங்களுக்கு ஜாமான் கிடைக்கலன்னு நினச்சோம். ஒரு ஃபோன் அடித்தோடனே இன்னர் லிங்க் பண்ணி இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு ஃபோன் பண்ணால் ட்ரம்மு எத்தனை ட்ரம்மு வேணும் அப்படின்னாங்க. எனக்கு 2 ட்ரம்மு, 1 ட்ரம்மு தான் வேணும். 2 ட்ரம்மு கேட்டேன். 2 ட்ரம் கேட்ட உடனே சரி எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னாரு. உடனே பணம் அண்ணே போட்டு விடுங்கண்ணே. இன்றைக்கி தான் ரொம்ப ஈஸியாக போச்சு. அடித்த உடனே பணம் போட்டார், உடனே ட்ரம் வந்துச்சு, மாட்டி விட்டோம். அப்போவே எங்களுக்கு வந்து இந்த வண்டி நிச்சயமாக வந்து 100% நல்லபடியாக ஓடுன்ற தைரியமும் எங்களுக்கு வந்துச்சு. இன்றைக்கி வந்து இதை வந்து தொட்டோன்னே ஸ்டார்ட் ஆகும், வண்டி கிளம்புனா கிளம்பி போயிட்டே இருக்கும். நீங்கள் வர்றப்பே பார்த்துருப்பீங்க. நான் இந்த வண்டியில் தான் வந்தேன். நான் ஏன்னா கூட வந்ததுனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்படி கிளம்பி வந்தோம், ஏதாச்சும் செஞ்சா அது விசாமல் பச்சை பிள்ளை மாதிரி குழந்த மாதிரி. எனக்கு இது குழந்தை தான், இவருக்கு தாத்தாவாக இருக்கலாம், நமக்கு குழந்தை தான். இதான் ஒரே வார்த்தை சொல்லுவார், என்னங்க உங்கள் குழந்தை ஏதோ தகராறு பண்ணுது. உடனே என்ன அப்படி பண்ணுது போய் பார்ப்போம். போனவொன்னே பார்த்தோம் ரெடி பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்போம். போனவொன்னே அவரை வந்து விரட்ட மாட்டோம். நம்ம அப்படியா பழைய இருக்குது அப்படி இப்படி மெல்ல பேசினா தான் சரி அப்படின்னு பார்த்தா ஓரா விளையாட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடும். இதுதான் எங்களுக்கு சந்தோஷம். இன்றைக்கி வண்டியில் போகிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் சார். இப்போ வந்து பழைய வண்டி இல்லையா, ஜாமான்லாம் கிடைக்காது, இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாங்கிருக்கீங்க. வண்டி இதுக்கு முன்னாடி இதே கலர் இருந்துச்சா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது கலரிங் மாற்றிருக்கீங்களா, இல்லை அந்த ஆல்ட்ரேஷனுக்காக நீங்கள் பண்ணியிருப்பீங்களா, சீட்ஸு இல்லை முன்னாடி லைட்ஸுக்கு இல்லை மேலே டாப்புக்கு, அதுக்கெல்லாம் எப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா, இல்லை ஒரிஜினாலிட்டி ஏற்கனவே இருந்தது அப்படியே பண்ணியிருக்கீங்களா? அதாவது சார், இந்த காரை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் நிறையா பொருள்கள் இல்லை. ஒரிஜினாலிட்டி பொருள்கள் நிறையா கலண்டு கிடந்து எங்கே இருக்குது என்னன்னே தெரியல. எங்களுக்கே இது எப்படி அமைப்பு வரும் எங்களுக்கும் தெரில, மெக்கானிக்கலுக்கும் தெரில. டெய்லி பகலில் வந்தால் ஒரு யூடியூப் சேனல் காட்டுவார், இதில் இருக்கும் பாருங்கள் அப்படிம்பார். அதில் கிடைக்காது. அந்த யூடியூப் சேனல்லேருந்து உள்ளே போய் ஒவ்வொரு சேனலும் ஓப்பன் நைட்டு விடிய 3 மணி 5 மணி தூங்காமல் கூட இருந்து ஒவ்வொரு பொருளும், ஒவ்வொரு பைப்பு, இதோட வீல் நட்டு, வீல் கப்பு, ஸ்டேரிங் கப்பு, இதுக்கு ஒவ்வொரு பொருளும் வந்து ரொம்ப மைனூட்டான பொருள் அனைத்தையும் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு 1-2 பொருள் நாங்கள் செஞ்சு போட்டிருக்கோம். எங்கள் டிங்கர் நல்லுன்னு ஒருத்தர் நிறைய நம்ம சொல்கிறத அப்படியே அவர் தத்ரூபமாக செய்வார். அவர் பூரா செஞ்சு போட்டிருக்கிறாரு. அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டுருக்குறோம். இது ஒவ்வொரு பொருளும் எப்படி இருக்குன்னு தெரியாமையே அதை உருவாக்கியிருக்கிறோம் பழைய பொருள்களை. ஆனால் இந்த பொருள் வந்து தமிழ்நாட்டிலே இந்த வண்டி எங்கள்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, சென்னையில் ஒரு வண்டி இதே மாடல் வண்டி மோரிஸ் 8ன்னு பேர் இந்த வண்டியோட பேர். இந்த மோரிஸ் 8 சென்னையில் ஒரு வண்டி இருக்குது. தமிழ்நாட்டில் 2 வண்டி தான் இருக்குது. இதோட கலர் வந்து ஆரம்பத்தில் லைட் கிரே சில்வர் டபுள் கலர் இருந்தது எங்கள் தாத்தா இருக்கிறப்ப. அந்த ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த பழைய ஃபோட்டோஸில் நாங்கள் இப்போ லேட்டஸ்ட்டுக்கு இப்படி அடித்தா நல்லா லுக்காக இருக்கும் அப்படின்னு 2-3 யூடியூப் சேனல் மற்ற வண்டிகளை கலெக்ஷன் எடுத்து அதை மேக்கப் பண்ணி இந்த பெயிண்டிங்க்கே, அதாவது பூத்தில், திண்டுக்கல்லில் பூத்து ரொம்ப கம்மி, பூத்தில் பெயிண்டிங் இன்றைக்கி லேட்டஸ்ட் வண்டிக்கே அடிக்க மாட்டேங்கிறாங்க. பூத்தில் தான் பெயிண்டிங் அடிக்கணும்னு பல ஆயிரங்களை நாங்கள் செலவு பண்ணி பூத்தில் அடிச்சிருக்கோம் நாங்கள் பெயிண்ட்டு. ஓகே. இப்போ தாத்தாவை பற்றி பேசுகிறோம் இல்லையா, தாத்தா அப்பாவை பற்றி அவங்க பேர் மட்டும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். தாத்தா பேர் பெரியசாமி பிள்ளை, அப்பா பேர் காந்தியா பிள்ளை. ஓகே. ஏன்னா அந்த கார் வச்சுருந்தாங்க, யார் வச்சுருந்தாங்கன்னு அந்த நேம் தெரியணும்ல மக்களுக்கு. கண்டிப்பாக. இன்னொரு விஷயம், உங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸோட வாரிசு கூட இருக்கலாம், அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட இருக்கலாம், பார்க்கலாம் இல்லையா. ஓகே. பற்றி கார் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர முடியும்? இன்னும் பழைய காரை வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர முடியும்? இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த காரை மாதத்துக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா நீங்கள் 1 லிட்டருக்கு வந்து 5 கிலோமீட்டர் தான் போகும். அவ்வளோ ஈஸியாக திடீர்னு வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கவங்க அவ்வளோ ஈஸியாக வந்து இதை பண்ணிட முடியாது, ஓட்டி அதிகமான ஊர் சுற்றிட முடியாது. இது கார் வச்சுருக்கவங்க அனைவருமே மிகப்பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. இந்த விண்டேஜ் கார்ஸில் வச்சுருக்கவங்க பூராமே மோஸ்ட்லி ரிட்டையர்ட் பர்சன்ஸ் இல்லை மிடில் ஸ்டேஜ் ஃபேமிலி இருக்கவங்க தான் வச்சுருக்கிறாங்க. அதை ஓரளவுக்கு நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணுறாங்க. மெயின்டைன் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் காசுக்காக ஆசைப்பட்டு விற்கிறாங்க. நிறைய பேர் அதாவது இன்றைக்கி காசு கிடச்சா போதுன்னு அவங்க கஷ்டத்துக்கு விற்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அதோட வேல்யூஷன் நிறையா தெரியுது. அதிக லட்சம் கொடுத்து வாங்குறாங்க. இன்றைக்கி எங்களையும் இந்த வண்டியை வந்து 15 லட்சம் தரேன் 20 லட்சம் தரம்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஆசை காட்டியிருக்காங்க. நாங்கள் 20 லட்சம் 50 லட்சம் கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அது மாதிரி தான் நிறையா பேர் அது மாதிரி மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்கவுங்க பிள்ளை தலைமுறைக்கு இன்றைக்கி ஒரு மோட்டர் பைக்கு, கார் இது தான் பேர் சொல்லும், வேறு எதுவும் பேர் சொல்லாது. வீடை பேர் சொல்லும்பாங்க. வீடு கூட லைஃப் கொடுத்துட்றாங்க 30 வருஷம் 40 வருஷம். ஏன்னா அதுக்கு மேலே மெயின்டைன் பண்ண முடியாது, அதை இடிச்சிட்றாங்க.
காரைக்குடி சைடில் தான் 100 வருஷம் ஆன வீடுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி 100 வருஷம் இந்த வண்டியை நாங்கள் கொண்டாடணும் எங்கள் ஆசை. சூப்பர் சார், அருமையான ஒரு விஷயம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் எம்பி டிரைவிங் ஸ்கூல் அப்படின்ட்டு அவங்க தான் அந்த கார் வச்சுருக்காங்க. அந்த இடம் எங்கே இருக்குன்னு அவங்களே மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓல்டு கார் பிரதர்ஸ் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதாவது வேறு ஏதாவது விசேஷம் கேட்குறவங்களுக்கு, இல்லை அதாவது விசேஷம்னா நீங்கள் கமர்ஷியல் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப வேண்டியப்பட்டவங்க அப்படின்னா அலோவ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ மக்கள் எதாவது பார்க்கணும், இல்லை ஏதாவது ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம டிரைவிங் ஸ்கூல் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டில் டிரைவிங் ஸ்கூல் நிறுவனம் நடந்துக்கிட்டு வருது. அதே போல் கிழக்குறது வீதி, திண்டுக்கல்லில் கிழக்குறது வீதி வெள்ளை விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் நம்மளோட எலக்ட்ரிக்கல் ஷாப் சவுண்ட் சர்வீஸ் ஜென்ரேட்டர் பவர் அங்கே நடந்துக்கிட்டு வருது. இதை எங்கள் ஆஃபீஸ் ரூமில் வச்சுருக்கிறோம். வர்றவங்க ஃபோட்டோ எடுக்கிறவங்க எங்கள் செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்கள எப்படின்னு பார்த்துட்டு அலோவ் பண்ணுவோம் நாங்கள். ஓகே சார், தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். நீங்கள் சொல்லிடுங்க. நம்ம ஒரு ஷாப்பு தான் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் ராஜராஜேஸ்வரி பேக் சைடில் நம்ம ஒரு ஷாப் இருக்குது. எப்போனாலும் வாங்க. பழைய வண்டி என்ன வண்டி எந்த கண்டிஷனில் இருந்தாலும் கொண்டு அங்கே சிறப்பாக செய்வோம். இதோட ஒரு ஒரு இது வந்து ஆகஸ்ட் 15 மதுரை பாண்டியன் ஹோட்டலில் வந்து பழைய கார் வந்து ஷோ மட்டும் சொன்னாங்க. இப்போ ரிலே வேறு ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அவசியம் இந்த வண்டி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, பழைய கார் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அவசியம் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்னு வச்சுக்கலாம். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும், அதுதான் வேணும் நமக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு ஓல்டு கார் பிரதர்ஸ் ப்ரோக்ராமில் சந்திக்கலாம். இது வரைக்கும் 18 எபிசோடு இப்போ இருக்குது. 19, 20, 22 ரெடியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ சார். தேங்க்யூ ரொம்ப. லெமரியா டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லெமரியா டிவிக்கு எல்லா பேரும் லெமரியா டிவிக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் வேணும் எங்களுக்கு.